அக்கரைப்பத்து பெரிய பள்ளிவாசலில் சர்வமத பேரவையின் அடிப்படையில் எமது அம்பாறை மாவட்டத்தைச் சேர்ந்த பலரும் இங்கே வருகை தந்து இந்த சமாதான நோக்கத்தை நாம் நடைமுறைப்படுத்துவதற்குமான ஒரு ஒழுங்கமைப்பில் எவ்வாறு செயற்பட வேண்டும் என்ற ஒரு நோக்கத்துக்காக இன்று இங்கே கூடியிருக்கின்றோம். எம்முடைய நிகழ்ச்சிகளை ஆரம்பிக்கும் முகமாக وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِنْ طِينٍ තවද සැබවින්ම අපි මැටියෙන් ලිත් සාරය මිනිසාව බව நிச்சயமாக நாம் ஆதி மனிதரை களிமண்ணிலிருந்துள்ள சக்தினால் படைத்தோம். இந்த இடத்திலே வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய அக்கரைப்பட்டு பிரதேச செயலாளர் அவர்கள், ஏனைய இயக்கங்களின் தலைவர்கள், உறுப்பினர்கள், ஏனைய பிரமுகர்கள் அனைவரையும் இந்த இடத்திலே வருக வருக என்று நாங்கள் வரவேற்கக்கூடியதாக இருக்கின்றது. අපි හරිම වාසනාවත් ඇයි කාතකි. ශ්‍රී ලාංකිකයන් වන අපි බහු ජාති හැටියට බහු වාර්ගිකයන් හැටියට බහු ආංගමිකයන් හැටියට තමයි මේ රටේ ජීවත් වෙන්නේ. මල්වත්තක් තියෙනවා. ඒ මල්වත්තේ එකම පාටේ මල් තියෙනකොට ඒ මල්වත්තට තියෙන අලංකාරයයි ඒ මල්වත්තෙම විවිධ වර්ණයන්ගෙන් යුත් විවිධ සුවඳින් යුත් විවිධ හැඩරුවෙන් යුත් මල් විවිධාකාරව තියෙනකොට ඒකේ තියෙන ලස්සන වෙනස්ම ලස්සනක්. අරකට වඩා මේක හරි ලස්සනයි. බහු ජාතීන් බහු ආගමිකයන් හැටියට අපි ජීවත් වෙනකොට අපි තුල ලස්සන අලංකාරයක් තියෙනවා. ඇත්තටම මං හිතන ජීවිතේ පළවෙනි වතාවට මේ වගේ දෙයකට අපි සහභාගී වුණේ. අපි දැනගෙන හිටියේ නැති ඇත්තට ගොඩාක් දේවල් මං ඉගෙන ගත්තා, අහගත්තා. අපේ සමාජයේ බැහැගෙන තිබුණ නිකන් අර්ථයක් නැති දේවල් තිබුණා. ඒ වුණාට ඒවා අපි පැහැදිලිවම දැනගත්තා. මෙතනදී හැමදේම කතා කරගත්තා. எங்களோட மார்க்கத்திலையும் பெண்களுக்கு சில முக்கியமான இடங்கள் எல்லாம் நாங்கள் கொடுக்கோம். அதே போல் இங்கேயும் அவங்களுக்கு என்னென்ன இடங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றதை நாங்கள் செய்தோம். மற்றது தாய்க்கு செய்ய வேண்டிய கடமைகள், ஒரு சகோதரிக்கு செய்ய வேண்டிய கடமைகள் எல்லாமே அவங்க எங்களோட அண்ணாவை போல் பக்கத்தில் இருந்து அழகாக விளங்கக்கூடிய முறையில், மற்றது உங்களோட சட்டத்திட்டங்கள் எல்லாத்தையும் மிக எளிமையான முறையில் தெளிவாக விளங்கப்படுத்தினாங்க. இந்த நிகழ்வானது ஒரு பாரிய திருப்பத்தை உண்டு பண்ணுவதோடு ஒவ்வொரு மனிதர்களுடைய மனங்களுக்குள்ளும் இருந்து தங்கள் பக்கத்தை பொருந்தி போகக்கூடிய, அதாவது பொருந்தாத பக்கத்தை நாங்கள் சதவீதத்தில் குறைவாக இருந்தாலும் பொருந்தி போகிற பக்கம் கூடுதலாக இருக்கும். ஏன்னு சொன்னால் நாங்கள் இலங்கை என்றது ஒரு அபூர்வமான பல இனங்களை கொண்ட நாடு என்ற வகையில் நாங்கள் புரிந்துணர்வில் நாங்கள் உயர்ந்த பட்சத்தை நாங்கள் கவனம் செலுத்துவோமாக இருந்தால் எங்களுக்குள்ள எந்தவித வேறுபாடையும் நாங்கள் வேற்றுமையிலையும் கூட அந்த ஒற்றுமையை கண்டு நாங்கள் இந்த நாட்டையும் இந்த சமூகத்தையும் முன்னேற்றுவோம் என்றதில் எந்தவித ஐயமும் இல்லை. අප බෞද්ධෙක් විදිහට විශාල දැනුමක් ලබා ගත්තා මෙම ආගම ගැන. කාරණා වශයෙන් කිව්වොත් මෙම ආගමේ නැමදීම් ක්‍රම, කුරාණය ගැන, ශරියා නීතිය ගැන, ඒ වගේම ආගම ඉතිහාසය, පල්ලියේ කෙරෙන ආගමික වතාවත්, ඒ වගේ කරුණු කාරණා විශාල ප්‍රමාණයක් ගැන දැනුමක් ලබා ගත්තා. ඇත්තටම සතුටුයි. මම උදේ මේ වැඩසටහනට එනකොට මාගේ තිබ්බ දැනුම ප්‍රමාණයට වඩා මාගේ දැනුම් සම්භාරයට එකතු වෙච්ච ප්‍රමාණය විශාල වශයෙන් වැඩසටහන ඉතාමත් හොඳයි, சார்த்தකයි. நாங்கள் எல்லாரும் சகோதரத்துவம் மிக்கவர்களாகவும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்கக்கூடியவர்களாகவும் புரிந்துணர்வு மிக்கவர்களாகவும் நாங்கள் வாழ வேண்டும். ஒருவர் மதத்தை இன்னொருவர் மாற வேண்டும் என்ற அந்த அவசியம், சந்தேக கண்ணோட்டம் எல்லாம் எங்களுக்குள்ள தேவையில்லை. உண்மையில் இன்றைக்கு நடந்தது, எனக்கு இப்போது 50 வயதாகின்றது. முதல் நான் பக்கத்தில் தான் இருக்கேன், அடுத்த தெருவில் தான் இருக்கிறேன். ஆனால் இன்றைக்கு தான் இந்த பள்ளிவாசலுக்குள் வந்திருக்கிறேன். අපි ඉස්ලාමය ගැන මේ ලෝක ඉස්ලාමී රටවල් ගොඩක් තිබුණට මුස්ලිම්වරු ගොඩක් අපි එක්ක හිටියට අපි යාළගේ ආගම ගැන, යාළ ගැන ගොඩක් දේවල් අපි අප්ඩේට් නැහැ බලන් ගියාම. එහෙම බැලුවහම අපිට අද මේක ලොකු ඔපචුනිටි එකක්. අපිට යාළ ගැන තිබ්බ දැනුම විස්තර දැනගන්න, යාළ මොන වගේද, යාළගේ ආගම ගැන, ආගම තුල යාළගේ වන්දනාමාන කරන්න, යාළ මනුෂ්‍යයන් විදිහට යාළගේ ආගම අදහන්නේ කොහොමද කියලා ගොඩක් දේවල් අපිට දැනගන්න මේ අද දුන්නු ඔපචුනිටි එක වැදගත්. ඉස්ලාම්
ආගමික භක්තිකයන් ඒ ආගම අදහන ආකාරය ආගම සඳහා පාවිච්චි කරන වචන ඊළඟට ආගමේ එයාලට තියෙන දේවල් කුරාණය එතකොට කුරාණේ තියෙන්නේ මොනවද මේ සියල්ලත් ඉතාම හොඳින් දැනගත්තා මං හිතන්නේ මේ වගේ වැඩසටහන් තුලින් අපට ගොඩාක් දේවල් ලැබෙනවා மௌலவியார் சொன்னாங்க குரானை வாசிங்க வாசிச்சா சில கருத்து ஏன்னா நாங்கள் அறிஞ்சு வச்சிருக்கணும் அப்போ நான் அப்படி அறிஞ்சா நாங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு இன நல்லிணக்கத்தை ஏற்படுத்தலாம் அப்போ எங்களுக்கு மௌலவி அவங்க கொடுத்த நிறைய விளக்கங்களுக்கு வந்து எங்களுக்கு சந்தேகங்கள் தீர்ந்தது மத மாற்றம் என்றதை பற்றி கதை கேட்க சொன்னாங்க மத மாற்றம் என்ற ஒன்றும் இல்லை அது ஒருத்தர் ஏற்றுக்கொள்றதை பொறுத்தது ஒரு ஆள் விரும்பி வந்து சேர்றது வேறு விஷயம் இப்போ அவருக்கு எப்படி எங்களுக்கு அல்லாட அந்த இது எப்படி இருக்கும் அதே நேரம் தனிப்பட்ட முறையை நாங்கள் பை ஃபோர்ஸாக செய்யாமல் விரும்பி வாராக்கள் இந்த மாதிரி கருதப்படுவாங்கன்றெல்லாம் விளக்கம் கொடுக்கப்பட்டது உண்மையில் நிறைய சந்தேகங்கள் தீர்க்கப்பட்டதுக்கு நாங்கள் நன்றி சொல்லுவோம் அதான் நான் சொன்னேன் இந்த ப்ரோக்ராமுக்கு வந்த ஒரு பெரிய ஒரு கிஃப்ட் ஐம் வெரி ஹாப்பி ஆக்சுவலி தேங்க்யூ මෙවැනි වැඩසටහනක් ඔබගේ ප්‍රදේශයේත් පැවැත්වීමට නම් නිදා පදනම හා එක්වන්න.